என்னடா ஆம்லெட்டு 65 சிக்கனு பரோட்டா அதுக்கு மேல கட்டா இருக்கியாடா. சிக்கன் கட்டு பரோட்டா ப்ரோ. இது ஓகே கட்டு. பில்ல யார் கட்டுவா? வெறும் 120 தான். 120. அதே ஷாக்கோட மந்த்லி ஊர் சைட்ல இருந்து ஏதாவது புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ற நம்ம சோழன் மெஸ்ல இன்னும் புதுசா நாட்டுக்கோழி சேவா பரோட்டா, மட்டன் கீமா தோசை, சிக்கன் செட் தோசை, மட்டன் செட் பரோட்டா, சிக்கன் கட்டு சோரன்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பட் இதோட மேக்கிங் அப்பவே எப்படா சாப்பிடுவோன்ற அளவுக்கு பக்காவா ஊறும். அதுவும் ஒவ்வொன்றும் ஸ்டாக் பண்றதுக்கு முன்னாடி நடுவில் குழம்பு ஊத்தி ஊற வைப்பாங்க பாருங்க, அப்படி இருக்கும். இது ஒரு சைடா இருந்தாலும் தோசையை நைஸா ஊத்தி மட்டன் கீமா அது மேல வச்சு ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கும். பிகாஸ் இவங்க நான்வெஜ் டிஃபன் சீரிஸ்னு இந்த மாதிரி பல ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அண்ட் டேஸ்டும் அல்டிமேட்டா இருக்கு. அதனால இப்பவே டேட் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா February 17 வரைக்கும் தான் சிக்கன் கட்டு சோற 159க்கு தருவாங்க. அதனால உங்க டின்னர் பிளான்ஸ் எங்கேயா இருந்துச்சுன்னா இப்பவே இந்த 5 பிரான்ச்குள்ள ஏதாவது ஒரு சோழன் மெஸ்க்கு மாத்திக்கோங்க.